ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரெயின்போ சேனல். இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொரோனா. ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன், ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தேன் க்யூர் அப்படின்னு. நம்மளுக்கு ஏன் அப்படி சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நம்மளுக்கு கொரோனா வைரஸ் ஃபஸ்ட்டு மூக்கு வாய் பகுதியில் தான் தங்கியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் நான் முன்னாடி வீடியோவில் இந்த மெத்தட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க சொல்லியிருந்தேன். சப்போஸ் அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அந்த டைம்லேயே நம்ம முடிஞ்ச அளவு நம்ம வைரஸ் ஓரளவுக்கு கண்ட்ரோல் கொண்டு வந்துடலாம். அதே மீறி நமக்கு சளி பிடிச்சிருச்சுங்க, இருமலாக இருக்குங்க, ரன்னிங் நோஸாக இருக்குங்க, ஒரே தலைவலியாக இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்கிற 2 மெத்தடையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதுதாங்க சித்தரத்தை. இந்த பவுலில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சித்தரத்தை. இந்த சித்தரத்தை எல்லா நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்குங்க. பேரை மறக்காமல் நோட் பண்ணிக்கிங்க, சித்தரத்தை. இதை வாங்கி வச்சுக்கோங்க வீட்டில். இதில் டெய்லி ஒரு பீஸுங்க, டெய்லி மீன்ஸ் ஒரு 5 டேஸுங்க. காலையில் ஒரு சின்ன பீஸாக எடுத்துகிட்டு நல்லா மென்று அந்த சாரை முழுங்கணுங்க. டக்கு டக்குன்னு கடகன்னு முழுங்கிடக்கூடாதுங்க. ஒரு 5 மினிட்ஸ் வாயில் அடக்கி வச்சுக்கிட்டு மெல்ல மெல்ல அந்த சாரை நம்ம முழுங்கிட்டு இருக்கணுங்க. இதை ஒரு 5 நாள் காலையில் பண்ணுங்கள். சப்போஸ் ரொம்ப இருமலாக இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக லங்ஸில் இருக்கிற சளியெல்லாம் வெளியே வந்துடுங்க. மேக்ஸிமம் ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா நுரையீரலில் சளி தங்கியிருக்கிறதாங்க மேக்ஸிமம் மூச்சு திணறலுக்கு ரொம்ப காரணம். அந்த சளி வெளியே வர முடியாமல் நம்மளுக்கு திணறல் வருதுங்க. அதனால் இதை முதல்ல சாப்பிட்டு அந்த சளியெல்லாம் வெளியே கொண்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட் படுக்கிறப்ப நம்ம வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க பசும்பால். அந்த பசும்பாலை நல்லா காய வச்சுட்டு சுட சுட பாலில் 1/2 ஸ்பூன் மஞ்சள் போட்டுங்க குடிங்க. எனக்கு பிடிக்காது, நான் ஆற வச்சு முடக்கு முடக்கு குடிச்சிட்றேன் அப்படின்னு அதுக்கான பண்ணவே பண்ணாதீங்க. சுட சுட கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க குடிக்கணும் அந்த பாலை. சப்போஸ் எனக்கு பிடிக்காதுங்க, என்னங்க பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 1/2 டம்ளர் குடிங்க. கண்டிப்பாக இது மருந்து நினச்சிட்டு குடிச்சிடுங்க. ஒரு 3 டேஸ் இது நைட்டில் கண்டிப்பாக குடிச்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இது குடித்ததுக்கப்புறம் எனக்கு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி ரிசல்ட் இருந்துச்சு அப்படின்னு. எனக்கு சளி பிடிச்சிருக்கு, இருமல் வருது, தலை வலிக்குது, இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ரெயின்போ சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.